ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா போட் நெக்கில் தர்மங்கோல் பால் வச்சு எப்படி மாடல் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேலை துணியில் ஒரு 2 இன்ச்சுக்கு நம்ம நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இது மாதிரி ஸ்கொயராக நம்ம வெட்டி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் இது கடையில் 15 ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேங்க ஒரு பேக்கெட்டு தர்மங்கோல் பால். இதில் ஒரு பால் எடுத்து இந்த ஸ்கொயராக வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த பீஸில் நம்ம இதை உள்ளே வைக்கணுங்க. வச்சு இது மாதிரி திருப்பிக்கலாம். இது மாதிரி நல்லா சுற்றி விட்டு அதே கலரில் நூல் இருக்குல்ல அதை வச்சு சுற்றி நம்ம எடுத்துட்டு பூ கட்டுவோம்ல அதே மாதிரி கட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இது மாதிரி கட்டி எடுத்துட்டு இருக்கிற எல்லா பீஸையும் நம்ம கட்டி வச்சுங்க. அதுக்கப்புறம் நெக்கில் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த குதிரையை மாற்றணும். ஒத்த குதிரை மாற்றி தான் அடிக்க முடியும். அப்போ தான் அந்த பால் நகராமல் இருக்குங்க. இது மாதிரி நம்ம லைனிங் துணி இருக்குல்லங்க அதில் அந்த பால் கீழே வர மாதிரியும் அந்த பிசுறு மேலே வர மாதிரியும் வச்சு நம்ம அடிச்சுக்கலாங்க. அடிச்சுட்டு அங்கே அதில் எக்ஸ்ட்ரா வர பிசுறையெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு இது லைனிங்கில் ஜாயின் பண்ணால் தான் சேலை இந்த ப்ளவுஸ் துணி இருக்குல்ல இதில் ஜாயின் பண்ண முடியும். ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது மாதிரி சேலை துணி நேராக வச்சு லைனிங் துணி திருப்பி வச்சுக்கணும். அந்த பால் உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கணும். வச்சு இது மாதிரி தைச்சிக்கலாங்க. ஒத்த குதிரை மாற்றினா தான் உங்களுக்கு பால் உள்ளே சிக்காமல் இருக்குங்க. பிசுறு உங்களுக்கு வெளியே தெரியவே தெரியாதுங்க. பிசுறு உள்ளேயே போயிடும். அந்த பால் மட்டும் தனியாக இருக்குதுங்களா, அந்த நெக்குக்கிட்ட இருக்கிற பிசுறெல்லாம் நம்ம வெட்டி விட்டு நெக்கை திருப்பிக்கலாங்க. அந்த ரவுண்டு வர இடத்துல எல்லாம் இது மாதிரி வெட்டி விட்டால் தான் அந்த ரவுண்டு உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். அந்த போட் ஷேப்பில் கரெக்டாக உட்காருங்க. இது மாதிரி நல்லா திருப்பி எடுத்து அது மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாங்க. பார்த்திங்களா, பிசுறு உள்ளேயே போயிடுச்சு. உங்களுக்கு வெளியில் தெரியவே தெரியாதுங்க. அடுத்தது இடுப்பு நம்ம கீழே இருக்கிற மார்க் பண்ணியிருக்கோம்ல அதில் நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் நம்ம மடிச்சு விட்டு அடிக்கலாம். நம்மளுக்கு துணி இல்லாதனால நம்ம அடித்து திருப்பி வேண்டியதாக இருக்குதுங்க. அதுக்கு நம்ம இது மாதிரி திருப்பி வச்சு அடித்தாதான் திருப்பும்போது பாருங்கள் இந்த பிசுறும் உள்ளே போயிடும், அந்த பிசுறும் உள்ளே போயிடும். பிசுறு வெளியவே தெரியாதுங்க. இடுப்புக்கும் தெரியாது, நெக்குக்கும் தெரியாதுங்க. உள்ளேயே போயிடும். இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டால் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அடுத்தது ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான் தைக்கணுங்க. பேக் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டும். அந்த பால் கீழே வர மாதிரி பிசுறு மேலே போகிற மாதிரி இது மாதிரி வச்சு தைச்சிக்கலாங்க. வேறு மாடல் இருந்தால் நம்ம ஒன் சைடு கொடுக்க தேவையில்லை. இது பால் மாடல் வரனால 2 சைடு கொடுத்தா தான் கொஞ்சம் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். ப்ளவுஸே அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அதனால தான் நம்ம 2 சைடும் அந்த பால் மாதிரி வச்சு தைக்கிறோங்க.
நம்ம தைச்ச பின்னாடி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுக்கலாங்க. ஏன்னா சுருக்கமாக இருக்கும், அது கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டில் ப்ளவுஸ் துணி இருக்குல்லங்க, நம்ம எப்படி பேக் நம்ம தைச்சோமோ அதே மாதிரி திருப்பி வச்சு தைக்கணும். ஃப்ரண்ட்டு வந்து நேராக இருக்கணும் ப்ளவுஸ் துணி, லைனிங் வந்து திருப்பி வச்சு அடிக்கணும். எக்ஸ்ட்ரா வர பீஸையெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு, நம்ம பேக்குக்கு எப்படி அந்த ரவுண்ட் சைடெல்லாம் நம்ம கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டினோமோ அதே மாதிரி இங்கேயும் கார்னர்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டுறணும். பார்த்தீங்களா, அதே மாதிரியே உங்களுக்கு வந்திருக்குது. பேக்கு பார்த்த மாதிரியே ஃப்ரண்ட்டு வந்திருக்குது. இதுவும் அதே மாதிரியே தையல் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரண்ட்டு. ரெண்டு வச்சு பார்க்கும்போது போட் ஷேப்பில் வருதுங்களா. அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் லைனிங்கில் தான் நம்ம வந்து அந்த பால்ஸ் வைக்கணுங்க. நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் அந்த பால் வந்து மேலே வர மாதிரி இருக்கணும், அந்த பிசுறு வந்து கீழே போகிற மாதிரி இருக்கணுங்க. நம்ம 3/4 ஸ்லீவ்னால நம்மளுக்கு அவ்வளோ ஒன்றும் தேவைப்படாது. ஒரு 6 இல்லைன்னா 7 இருந்தால் போதும். ரெண்டு ஸ்லீவும் வச்சு எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் துணியில் வந்து நம்ம வச்சு தைக்கணும். அதே மாதிரி ஸ்லீவ் வந்து நேராக வச்சு லைனிங் துணி வந்து திருப்பி வச்சுக்கணும், அந்த பால்ஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒத்த குதிரையில் தான் தைக்கணும். நார்மல் குதிரையில் தைச்சிங்கன்னா அந்த பால்ஸ் வந்து உள்ளே போயிடும், அமுங்கின மாதிரி இருக்கும், நல்லா இருக்காதுங்க. அந்த மாடல் வந்து தெரியாது உங்களுக்கு வெளியில். இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வெளியில் தெரியுது. படிமான தையல் போட்டுக்குங்க. போட்டோன்னே திருப்பி வச்சு அந்த ப்ளவுஸ்லையும் இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க. அந்த பிசுரெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதில் ஒரு தையல் போட்டால் நம்ம நெக்குக்கு எப்படி நம்ம தையல் போட்டோமோ அதே மாதிரியே நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, தைச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் கூட பிசுறு வந்து வெளியிலேயே தெரியல பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவும் ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து குதிரையை மாற்றிட்டு எப்பயும் போல் ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணியாச்சு, ஸ்லீவும் ரெடி பண்ணியாச்சு, பேக்கு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கலாங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.